Hi, hello friends, welcome to Nature's Handwork. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? மறக்காமல் இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான் இருக்குது பாருங்கள், இதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆல்ங்கிறது இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டார் பேட்டர்ன் இந்த கூடை போடுறதுக்கு 6 அடியில் ஆரஞ்சு கலர் ஒயர் வந்து 24 ஒயர் கட் பண்ணி அதை 2ஆக ஃபோல்டு பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். வாங்க இப்போ பேஸ் எப்படி போடலான்னு பார்க்கலாம். 2ஆக நம்ம ஃபோல்டு பண்ணி வச்சுருக்கிறதுலேருந்து ரன்னிங் ஒயருங்க இது எண்ட் ஆஃப் த போர்ஷன்லேருந்து இப்படியே கண்டினியூஸாக மெஷர் பண்ணிகிட்டே வாங்க. மெஷர் பண்ணிகிட்டே வந்தோன்னா நம்ம எந்த இடத்துல இந்த 2ஆக ஃபோல்டு பண்ணி வச்சுருக்கிறது முடியுதோ அந்த இடத்துல இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. இப்போ இந்த நாட்டை வச்சு நம்ம பேசிக் நார்மல் நாட் போட போகிறோம். ரன்னிங் ஒயர் மேலேயும் அந்த நம்ம மெஷர் பண்ணது கீழேயும் வச்சுக்கிட்டு இந்த ஒயரை இப்படி போடுங்க. எல்லாமே 23 ஒயரையுமே நம்ம இப்போ கண்டினியூஸாக இந்த ஒயரில் ஜாயின் பண்ணிட்டு வரலாங்க. இருபத்தி 3 நாட்டும் நான் ஆரஞ்சு கலரில் போட்டு வச்சுருந்த ஒயரை இந்த ஃபஸ்ட்டு லைன் நம்ம போட்டு முடிச்சிட்டோங்க. போட்டு முடிச்சுட்டு இப்போ நம்ம ரன்னிங் ஒயரை கட் பண்ணி எடுக்கிறோம். கண்டினியூஸாக மெஷர் பண்ணிக்கிட்டே வாங்க. மெஷர் பண்ணிக்கிட்டு எண்ட் ஆஃப் த போர்ஷன் எங்கே முடியுதோ அந்த இடத்துல ரன்னிங் ஒயரை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாங்க. அடுத்து நம்ம இப்போ செகண்ட் லைன் போட போகிறோம். அதே ரன்னிங் ஒயர் எடுத்துக்கோங்க. ஆரஞ்சு கலரில் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கிட்டு இந்த ஃபஸ்ட்டு லைன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இதுக்கு மேலே ஃபஸ்ட்டு நம்ம போட்டு வச்சுருக்கிற இந்த ஃபஸ்ட்டு நாட்லேருந்தே மெஷர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு எண்ட் ஆஃப் த போர்ஷன்லேருந்து ரன்னிங் ஒயரை கண்டினியூஸாக வச்சுட்டு அப்படியே மெஷர் பண்ணிக்கிட்டே வாங்க. மெஷர் பண்ணிக்கிட்டே வரப்போ இந்த நாட்டில் எந்த பொசிஷனில் முடியுதோ அப்போ வந்து நம்ம 2ஆக ஃபோல்டு பண்ணிக்கிறோம். ஃபோல்டு பண்ணிக்கிட்டு நம்ம இந்த இடத்துல ஒரு நாட் போடலாங்க. இதே மாதிரியே தான் நம்ம கண்டினியூஸாக அந்த 23 ஒயர்லையுமே நம்ம போட்டு முடிச்சிடலாங்க. இதுமாரி
இதுதான் ரெண்டாவது நம்ம ரன்னிங் ஒயர் வந்து ஜாயின் பண்ணுறது செகண்ட் லைன். இதில் அப்படியே கண்டினியூஸாக ரன்னிங் ஒயரை எல்லா நாட்லேயுமே போட்டுட்டு வாங்க. போட்டுட்டு எண்ட் ஆஃப் த போர்ஷன் ரன்னிங் ஒயர் நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, அதே மாதிரியே கட் பண்ணி எடுத்துருங்க. இதே மாதிரியே இது சென்டர் பொசிஷனாக வச்சுக்கிட்டு நம்ம ஃபஸ்ட்டு லைன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இதை சென்டர் பொசிஷனாக வச்சுக்கிட்டு மேலே ஒரு 5 ஆரஞ்சு கலர்லேயும் கீழே ஒரு 5 ஆரஞ்சு கலர்லேயும் பேஸ் போடணும். ஸோ பேஸ் வந்து போட்டு முடிச்சிட்டேங்க. 24 நாட் வந்து லென்த்துலையும் 10 வந்து பேஸ்லேயும் நான் போட்டிருக்கேன். எல்லாமே ஆரஞ்சு கலர் ஒயரில் ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்டேன். இப்போ ஆரஞ்சு கலர் ஒயர் வந்து நமக்கு தேவையில்லை. இப்போ அனதர் ஒன் கலர் வந்து நான் க்ரீன் கலர் எடுத்துருக்கிறேன். இதை ரன்னிங் ஒயராக நம்ம இப்போ யூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு 4 ரவுண்ட் வந்து 4 லைன் வந்து நான் க்ரீன் கலரில் போட போகிறேன். 10 சென்டிமீட்டர் அளவுக்கு ரன்னிங் ஒயரை மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டு இந்த 3வது நாட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த 3வது நாட்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஏணிப்படி முடிச்சு போடுறதுனால ஃபஸ்ட்டு செகண்ட் போடுறப்போ உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். அதனால நான் 3ர்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். அஸ் யூஷுவல் நம்ம எப்பயும் ஒயர் போடுவோம் பார்த்தீங்களா, கூட போடுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் நம்ம இப்போ போட போகிறோம். இந்த 3rd லைன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி நம்ம கண்டினியூஸாக இதை போட்டுட்டு வரலாங்க. கார்னர் டேர்னிங் திருப்புறதும் இந்த லாஸ்ட்டு அண்டு அதுக்கு பக்கத்தில் உள்ள இது ரெண்டையும் நம்ம கண்டினியூஸாக போட்டோன்னா இதுதான் டேர்னிங் திருப்புறதுங்க. இதே மாதிரி ஒரு 4 ரவுண்டு வந்து போட்டு முடிச்சிருங்க. இந்த ஃபஸ்ட்டு நம்ம இதில் பண்ணுறப்பயே இந்த எக்ஸஸாக நம்ம 10 சென்டிமீட்டர் விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த ஃப்ரண்ட் சைடில் இதை வந்து கையோடு வந்து உள்ளுக்க இன்சர்ட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நமக்கு ஈஸியாக இருக்கும். க்ரீன் கலர் வந்து 4 லைன் போட்டு முடிச்சுட்டு ஏணிப்படி முடிச்சு போட்டு இதை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இந்த க்ரீன் கலர் ரன்னிங் ஒயரை ஒரு 10 சென்டிமீட்டர் அளவுக்கு விட்டுட்டு இந்த ஒயரை ரன்னிங் ஒயரை கட் பண்ணி எடுத்துடலாங்க. எடுத்துட்டு இந்த சைடு உள்ளுக்க கையோட உள்ளுக்க இன்சர்ட் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா மேலே போக போக நமக்கு சிரமமாக இருக்கும். அதனால் இந்த ஒயரை நல்லா உள்ளுக்க இன்சர்ட் பண்ணி விட்டுருங்க. அடுத்து நம்ம இந்த கிராஸில் இப்போ போட போகிறோம். இங்கே பாருங்கள், இந்த கார்னர் பாயிண்ட் எடுத்துக்கோங்க. இந்த கார்னர் பாயிண்ட்டும் இந்த கார்னரும் அதுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் இருக்க இந்த 2 ஒயரையுமே எடுத்து இது மாதிரி ஒரு நார்மல் நாட் போட்டுக்கலாங்க. இதே மாதிரியே தான் கண்டினியூஸாக நம்ம போட்டுட்டு வர போகிறோம். இந்த மாதிரி 2 ஒயரை எடுத்து இப்படி நார்மல் நாட் நம்ம போட்டுக்கலாங்க. இப்போ இந்த ஒயருக்கு இந்த லைனுக்கு வந்து நமக்கு வந்து ரன்னிங் ஒயர் தேவையில்லை. ஒன்லி இருக்கிற ஒயரை மட்டும் 2 ஒயராக எடுத்து நம்ம நாட் போட்டுக்கலாம். இந்த மாதிரி இதே மாதிரியே ஒரு ரவுண்டு ஃபுல்லாக நம்ம போட்டு முடிச்சிடலாங்க. அடுத்து எகெயின் ஆரஞ்சு கலர் வந்து ரன்னிங் ஒயர் எடுத்துக்கிறோம். நம்ம ஏற்கனவே இது போட்டு வச்சது மீதி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஒயரை எடுத்துக்கிட்டு எனி ஒன் லைன் ஏதோ ஒரு இடத்துல எடுத்துக்கோங்க. ஒரு 10 சென்டிமீட்டர் அளவுக்கு விட்டுட்டு இதை மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா இதிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ரன்னிங் ஒயர் வச்சு இந்த லைனை கம்ப்ளீட் பண்ணலாங்க. ஆரஞ்சு கலர் இதையும் அதே மாதிரி தான் இந்த சைடு இருக்கிற ஒயரை கையோட உள்ளுக்க இன்சர்ட் பண்ணி விட்டுருங்க. லெஃப்ட் சைடு இருக்கிறத ரைட் ஹேண்ட் சைடு உள்ள ஒயரை ரன்னிங் ஒயரை இப்போ கண்டினியூஸாக நம்ம போடலாங்க. ஒவ்வொரு ஒயரையுமே மிஸ் பண்ணாமல் போடுங்க. இந்த இடத்துல நல்லா டைட்டாக போடுங்க. இந்த மாதிரியே இந்த லைன் ஃபுல்லாக நம்ம போட்டுட்டு வரலாங்க. இந்த லைனு ஃபுல்லாக ரன்னிங் ஒயர் வச்சு போட்டு முடிச்சாச்சு. இப்போ இந்த லாஸ்ட் எண்டிங் வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் ஏணிப்படி முடிச்சு போட்டு இந்த நாட்டை வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நாட் போட்டிருக்க நாட்டை நம்ம லூஸ் பண்ணி விட்டுருங்க. லூஸ் பண்ணிவிட்டு இந்த ஒயரை இதுக்குள்ளார இன்சர்ட் பண்ணி இதை பண்ணிடலாங்க.
இந்த லைன் வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டு இதை கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இந்த ரன்னிங் ஒயரை கட் பண்ண வேண்டாம் நம்ம. இப்போ அது அடுத்த நாட்டில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து பாருங்கள், மூணாவது இது ஃபஸ்ட் லைன், செகண்ட் லைன், தேர்ட் லைன் போடுறப்ப நம்ம ரன்னிங் ஒயர் கிடையாது, ஏற்கனவே நம்ம போட்டிருந்த ஒயரை ரெண்டாக போட போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த நாட்டுக்கு இது போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, இப்போ இந்த 2 ஒயரையும் எடுத்து நம்ம நாட் போட போகிறோங்க. இதில் இருக்கிற ரைட் ஹேண்ட் சைடு, இந்த நாட்டில் இருக்கிற லெஃப்ட் ஹேண்ட் சைடு 2 ஒயரையுமே எடுத்து நம்ம நாட் போடலாம். இந்த ஒன்று மட்டும் போட்டிங்கன்னா அடுத்து 2 வர்றது எல்லாத்தையுமே நீங்கள் கண்டினியூஸாக நாட் போட்டுக்கிட்டே வரலாம். இந்த மாதிரி நமக்கு வருங்க. இந்த நாட் நம்ம போடுறப்ப இங்கே பாருங்கள், ஏணிப்படி முடித்து நம்ம போட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த நாட்டையும் எனி ஒன்றில் இப்படி உள்ளுக்க இன்சர்ட் பண்ணி விட்டுருங்க. இப்படி லூஸ் பண்ணி விட போடுறதுக்கு முன்னாடியே நான் சொல்கிறேன், போடுறதுக்கு முன்னாடியே இந்த ஒயரை இதை இப்படி வச்சுக்கோங்க. இந்த ஒயரை அந்த ஒரு ரன்னிங் ஒயருக்கு கீழே எடுத்துகிட்டு வாங்க. ஏன்னா நம்ம கட் பண்ணாமையே போட்டுக்கலாம். அடுத்த ஒயருக்கு நமக்கு இந்த ஆரஞ்சு கலர் ரன்னிங் ஒயர் தேவை, அதனால் நம்ம அந்த மாதிரி போட்டுக்கலாங்க. பாருங்க, இந்த மாதிரி 2 ஒயர் நமக்கு வரும். இந்த ரன்னிங் ஒயரு, இது நம்ம நார்மலாக போட்டிருக்கிற ஒயரு. அடுத்து அதே மாதிரியே இந்த 2 ஒயரையும் எடுத்து நம்ம நாட் போட்டுக்கலாம். இதே மாதிரியே கண்டினியூஸாக இந்த தேர்ட் லைனை போட்டுட்டு வந்துடலாங்க. இந்த 3வது லைனும் ஃபுல்லாக நம்ம போட்டு முடிச்சுட்டு வந்தாச்சுங்க. அடுத்து இப்போ 4வது லைன் போட போகிறோம். இந்த 4வது லைன் போடுறப்ப ஏற்கனவே நம்ம ரன்னிங் ஒயர் கீழே இருக்குது பார்த்தீங்களா, இந்த கீழே இருக்கிற ஒயரை எடுத்து நம்ம இப்போ போட போகிறோம். மிஸ் பண்ணாமல் போடுங்க, எல்லா நாட்லேயுமே போடணும். இப்போ இதுக்கு பக்கத்தில் உள்ள நாட்டிலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன், அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதோட இப்போ கண்டினியூஸாக நான் எடுத்து போட்டுட்டு வரேங்க. இதே மாதிரியே இந்த லைன் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஏணிப்படி முடித்து போட்டுட்டு இந்த லைனை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாங்க, ரன்னிங் ஒயரை. இது போடுறப்ப நல்லா எல்லா ஒயரையுமே டைட் பண்ணி மிஸ் பண்ணாமல் போடுங்க. ஏணிப்படி முடிச்சு போட்டு இந்த 4th லைனை நான் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஒரு 10 சென்டிமீட்டர் அளவுக்கு இந்த ரன்னிங் ஒயரை விட்டுட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இந்த ஒயரை உள்ளுக்க இன்சர்ட் பண்ணி விட்டுருங்க. கையோடு இன்சர்ட் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்து இப்போ 5வது லைன் நம்ம போடுறப்ப இந்த 2 நாட்டுக்கும் சென்டரில் இந்த நாட்டு இருக்குது பார்த்தீங்களா, ரன்னிங் ஒயரில் போட்டது, இது 2ஐயும் கிராஸில் உள்ளதை இப்போ போடலாங்க. இதே மாதிரியே 2 ஒயராக எடுத்து கண்டினியூஸாக இந்த 5th லைனை கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்துடலாங்க. இந்த மாதிரி இந்த லைனும் போட்டு முடிச்சிட்டோம். அடுத்து நம்ம க்ரீன் கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு ஒரு 10 சென்டிமீட்டர் அளவுக்கு உள்ளுக்க இன்சர்ட் பண்ணி விட்டுருங்க. இந்த நாட்டில் உள்ளுக்க இருக்க நாட்டில் இன்சர்ட் பண்ணி விட்டுட்டு இதில் கண்டினியூஸாக இப்போ ரன்னிங் ஒயர் வச்சு, க்ரீன் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு கண்டினியூஸாக எல்லா நாட்டிலையுமே நம்ம இப்போ போட்டுட்டு வரலாங்க. இதே மாதிரி நம்ம கீழே போட்டிருந்தோம் பார்த்தீங்களா 4 லைன், அதே மாதிரியே இப்போ இந்த சென்டரில் 4 லைன் இப்போ கண்டினியூஸாக போட்டுட்டு வரலாங்க. இந்த மாதிரி 4 லைன் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள்.
க்ரீன் கலரில் ஒரு லைன் முடிச்சுட்டு ஏணிப்படி முடிச்சு போட்டு செகண்ட் லைன் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நம்ம ஃபஸ்ட்டு ஒரு 10 சென்டிமீட்டர் அளவுக்கு நம்ம க்ரீன் கலர் விட்டுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த ஒயரை இங்கே பாருங்கள், இதனோட லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உள்ளுக்க அப்படியே நான் இன்சர்ட் பண்ணி விட்டுட்டேன். இதை ஃபுல்லாகவே உள்ளுக்க இன்சர்ட் பண்ணி விட்டுருங்க. இப்போ கண்டினியூஸாக இது ஒரு லைன் ஆயிடுச்சு. இன்னும் எகைன் 3 லைன் மட்டும் இந்த க்ரீன் கலரில் ஃபுல்லாக அப்படியே கண்டினியூஸாக போட்டுட்டு வாங்க. எந்த ஒயரையுமே மிஸ் பண்ண வேண்டாங்க. நம்ம கீழே இந்த டிசைன் போட்ட மாதிரியே மேலேயும் அதே மாதிரியே டிசைன் போட்டுருங்க. போட்டதுக்கப்புறம் க்ரீன் கலரில் 5 லைன் போட்டிருக்கேன். 5 லைன் போட்டு முடிச்சுட்டு ஒரு லைன் பாருங்கள் உள்ளுக்க வர்ற மாதிரி அதை இன்சர்ட் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ நமக்கு இந்த ஸ்டார் டிசைன் கூட ரெடி ஆயிருச்சு. ஹேண்டில் வந்து ஆரஞ்சு கலரில் 5 நாட் மிடில் வர்ற மாதிரி வச்சுக்கிட்டு இங்கிட்ட ஒரு நாட் இங்கிட்ட ஒரு நாட் வச்சு போட்டிருக்குறேங்க. 4 அடி ஒயரில் ஆரஞ்சு கலர் ஒயர் எடுத்து க்ரீன் கலர் ரன்னிங் ஒயராக வச்சு முறுக்கு ஹேண்டில் போட்டு இந்த கூடையை கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு இந்த கூடை பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் இந்த மாதிரி ஒரு கூடை ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.